ஜாய்ஃபுல் யோகா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக நிறையா வீடியோ பதிவுகளை செஞ்சுட்டு வரோம். அந்த வழியில் அந்த வரிசையில் இன்னொரு அற்புதமான பயிற்சியை நான் உங்களுக்கு சொல்லித்தரலான் இருக்கேன். இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு ஆரோக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. அது என்னென்னா, நமக்கு அடிக்கடி ஏற்படுறது இந்த விக்கல் அப்படின்னு ஒன்று நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த விக்கல் எப்போதாவது வரும். அப்போ தண்ணி குடிப்போம், அது சரியாக போயிடும். விக்கல்ல பல வகைகள் இருக்கு. அது இந்த தொண்டை வறண்டு போனால் வரக்கூடியது, சில கேஸ் ஃபார்மேஷன் உடல வாயுகளால் வர்றது, ஹார்மோன்ஸ்னால நிறைய விஷயங்கள் இந்த விக்கல்னால வருது. அந்த விக்கல் தொடர்ச்சியாக வந்ததுன்னு வச்சிங்களேன், அது நிற்காம வந்ததுன்னா அதை எவ்வளோ சீக்கிரம் நம்மளால கட்டுப்படுத்தணுமோ அப்படி கட்டுப்படுத்திடணும். இல்லாட்டி அது யூரியா லெவலில் இன்க்ரீஸ் பண்ணும், அட்டாக் வரையும் கொண்டு போய் விடும். அதனால அந்த விக்கலை கட்டுப்படுத்த எளிமையான ஒரு பயிற்சியை நான் சொல்லித்தரேன். அதை செஞ்சு பாருங்க, ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அது பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ஒரு வார்ம் அப் மாதிரி பண்ணிட்டு நம்ம பண்றோம். அது முதல்ல இந்த காதுகள் இருக்கு பாருங்க, இந்த காது பகுதி இப்படி மடிச்சு, இப்படி மேலேருந்து கீழே மடிச்சு, இப்படி சைட்ல மடிச்சு, இப்படி இப்படி காதுகளை நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு, இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கைகளை வச்சு அந்த ரெண்டு ஓட்டைகள் இருக்குல்ல, அதை அடைச்சிக்கணும். இப்படி ரெண்டு கைகளால ஒரு 20 செகண்ட் அடைச்சிக்கணும். அடைச்சிக்கிட்டு அப்புறம் கையை எடுக்கணும். அப்புறம் திரும்ப ஒரு 20 செகண்ட் அப்படி கையை வச்சு இப்படி அடைச்சிக்கணும். திருப்பி கையை எடுக்கணும். அப்புறம் மீண்டும் ஒரு 20 செகண்ட் அப்படி கையை வச்சு அப்படி அடிச்சு எடுத்தீங்கன்னா அந்த விக்கல் நின்று விடும். இந்த மாதிரி ஒரு 3 முறை நீங்க இதை செஞ்சு பழகுங்க. கண்டிப்பா விக்கலை நீங்க நிறுத்திடலாம். விக்கலை நிறுத்தினாலே சரியா போச்சு. வேற ஒன்றும் அது தொடர்ந்து வந்ததுன்னா நமக்கு பயம். அது இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து வர்றது தவிர்க்கப்படும். சரிங்களா? இதோட சேர்ந்து அந்த நாட்டு சக்கரை இருக்கு இல்லையா, அதை நாக்கில் அப்படியே சப்பிக்கிட்டே வந்தாலும் அப்படியே விக்கல் நின்றுடும். ஸோ இந்த எளிமையான பயிற்சியை செஞ்சு பழகுங்க. விக்கல் வரும்போது செய்யுங்க, கண்டிப்பாக விக்கல் நிறுத்தப்படும். இதை செஞ்சு பலன் பெறுக. நன்றி, வணக்கம்.